இப்போ நம்ம சபரி பைக் பாயிண்டில் நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கிளாசிக் 350 லேட்டஸ்ட் பார்த்தீங்கன்னா BS6 இந்த வண்டி. இந்த BS6ல் பார்த்தீங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் கஸ்டமர் ஃபேஸ் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒன் வே கிளச் கொஞ்சம் சவுண்ட் வருது, ஸ்பார்க் கிளச் சவுண்டு, அந்த கேம் கியர் சவுண்டு இருக்குது. அந்த கேம் கியர் சவுண்ட்லாம் எல்லாத்தையுமே இப்போ இந்த வண்டி பிரிக்க போகிறேன். BS6 நிறைய கம்ப்ளைண்ட் எல்லாரும் ஃபேஸ் பண்ணுவாங்க. அதை உங்களுக்கு இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு என்ன ஏதுன்னு சொல்லிவிட்டு. அதுக்கப்புறம் அந்த சவுண்டு நீங்களே கேளுங்க. ஃபைனலி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா BS6 இந்த வண்டி. நேற்று சவுண்ட் ரொம்ப ஜாஸ்தியாக வருதுன்னு சொல்லி நம்ம எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு இருந்தோம். ரேக்கர் நாய்ஸ் வந்தது, அப்புறம் பார்த்தா செல் போடும்போது டக்கு டக்கு டக்குன்னு அடிச்சுன்னு ஒரு சவுண்ட்லாம் வந்தது. இப்போ எல்லாத்தையுமே முடிச்சுட்டு இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சவுண்டு நான் பார்க்குறேன். இப்போ அந்த சவுண்ட் எதுவும் செல் போடும்போது சவுண்ட்லாம் இப்போ எதுவுமே வராது.